ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு எனது புது வீடியோ. இந்த மாதிரி வீடியோவில் பார்க்கணுமென்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஒரு பயணம் ஒன்று போத்துக்கிருந்தேன். அந்த பயணத்தை நான் கத்தார் மெட்ரோ ரயில்வே நிலையத்துக்கு வந்து தான் போனது. அதுக்கு பிறகு தான் ஞாபகம் வந்தது, இந்த மெட்ரோவை ஒரு வீடியோ கிளிக்காக எடுத்து நம்மளோட வியூவர்ஸுக்கும் காட்டுறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவாக பதிவு செய்தது. ஸோ இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு 20 ரியாலை கொடுத்து ஒரு மெட்ரோ கார்டு எடுத்தேன்னா உங்களுக்கு மெட்ரோவில் ஃபுல்லாக சுற்றிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் நானும் ஒரு 20 ரியாலை பே பண்ணி மெட்ரோ கார்டு ஒன்று எடுத்தேன். அந்த மெட்ரோ கார்டை இருந்தென்றால் இந்த கத்தார் முழுக்கும் மெட்ரோவில் சுற்றிட்டு வரலாம். ஸோ மெட்ரோவில் சுற்றிட்டு வர மட்டும் இல்லை, ஒரு சீப்பான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஜஸ்ட் 2 ரியால் 1 ரியால் அந்த மாதிரி அமௌண்ட் தான் போகும். ஸோ வெரி சீப். நீங்கள் புது கார்டு ஒன்று வாங்குறேன்டா 20 ரியால், அந்த 20 ரியாலில் 10 ரியால் பேலன்ஸ் இருக்கும். அந்த 10 ரியால் பேலன்ஸ் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மறுபடி தேவைண்டா ரீலோட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த கார்டில் புது கார்டு வாங்குறேன்டா தான் 20 ரியால், இல்லாட்டி உங்களுக்கு ஏற்றமா அதில் ரீலோட் பண்ணிக்கொள்ள முடியும். டியூரிங் FIFA வேர்ல்ட் கப் டைம் இது டோட்டலி ஃப்ரீயாக தான் ஆப்ரேட் பண்ணியிருந்தது. என்னென்னு கேட்டால் யார் ஹயா கார்டு ஹோல்டரோ அவங்களுக்கு இது டோட்டலி ஃப்ரீ. அதே போல் தான் பஸ்ஸும், மெட்ரோ பஸ் இந்த ரெண்டும் 1 மந்த்துக்கு ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ணியிருந்தேன் டியூரிங் FIFA டைம். அதே போல் தான் ஸ்டேஷனும் வெரி பிஸியாக இருந்தது FIFA நடக்கிற டைம். ட்ரெயின் வரும் வரையும் பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் நேரம் காத்து கொண்டு இருந்தது. அதுக்கு பிறகு தான் ஞாபகம் வந்தது, இந்த வேர்ல்டில் ஆன் டைம் பங்க்சுவாலிட்டியில் டைமுக்கு செயற்படுகிற ஒரு மெட்ரோ தான் ஜப்பானில் இருக்கிற அந்த மெட்ரோ. அதே போல் தான் ஜப்பான் ஏர்வேஸ் 16 செகண்ட் தானே டிலே ஆகிறது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உண்மை என்றால் கமெண்ட் பண்ணுங்கள். QNB. Please allow passengers off the train before boarding. القطار القادم يتجه إلى لوسي QNB. يرجى السماح للركاب بالخروج من القطار قبل الصعود. Doors closing. From clear. ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனும் நெருங்கும் போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. 2 லாங்குவேஜில், அரபிக் அண்ட் இங்கிலீஷில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் பேசஞ்சரோடு இருக்கிற திங்ஸ் எல்லாம் தவற விடாமல் எடுத்துக்கிட்டு போக சொல்லி அதையும் ஒரு வாட்டி ரிமைண்ட் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி ரிமைண்ட் பண்ணுவாங்க பேசஞ்சர் அதெல்லாம் தவற விடாமல் எடுத்துக்கிட்டு போக சொல்லி.
This train is for Lucille QNB. The next station is Lucille QNB. Passengers are reminded not to leave their belongings. ஒரு சில இடங்களை தவிர அடுத்ததெல்லாம் அண்டர் கிரவுண்டுக்குள்ளால் தான் இந்த ட்ரெயின் போகும், இந்த மெட்ரோ ட்ரெயின் போகும். சில இடங்களை தவிர தரைக்கு மேலால் ஒரு சில இடங்கள் தான் செல்லும். ட்ரெயின் மட்டுமல்லாமல் ட்ரெயினோட சேர்த்து ஸ்டேஷனும் வெரி க்ளீனாக இருந்தது. இது மெட்ரோ ஸ்டேஷனா அல்லது ஏர்போர்ட்டா என்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நீட்டும் நேர்த்தியுமாக ஃபெபியூலஸாக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வியூவர்ஸ் ஆகி உங்களோட சப்போர்ட் எப்போதும் எனக்கு தேவை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நான் இறங்கக்கூடிய இடம் வந்தாச்சு. இந்த இடத்துலேருந்து டிரான்சிஸ்ட் ஆகிறவங்களுக்கு 3 லைன் காட்டும். அந்த லைன் ரெட், எல்லோ, க்ரீன். அவங்க ட்ரெயினை எந்த இடத்துக்கு போகிறத பொறுத்து அந்த லைனில் போய்த்து அந்த கலர்ஸால் அடையாளப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த அடையாளத்துக்கு உங்களுக்கு லேசாகத்துக்கு அடையாளப்படுத்தி வச்சுருப்பாங்க. பொதுவாக மெயின் டிரான்சிஸ்ட் அல் முஷர்ரிப் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போனென்றால் உங்களுக்கு எந்த இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு சாத்தியமாகும். நான் இப்போ எக்ஸிட்டாக இருக்கிற இடத்துல பேர் லுசைல் மெட்ரோ. ஸோ இந்த லுசைல்கிட்டே தான் இந்த கருவா பஸ் ஹோல்டும் இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களோட இடத்த போய்த்து ரீச் ஆகணுமென்றால் இங்கேருந்து கருவாவில் தான் போகணும். ஸோ அன்டில் லுசைல் வரங்காட்டும் தான் மெட்ரோ இருக்குது. சில இடங்களில் மெட்ரோக்கெண்டே பிரத்யேகமான பஸ் சேவை இருக்கும். ஆனால் பஸ் சேவையில் உங்களுக்கு பஸ் கார்டு தேவையில்லை, கருவ பஸ் கார்டு தேவையில்லை. உங்களுக்கு மெட்ரோ கார்டு இருந்தால் போதும். அந்த பஸ்ஸில் பயணித்து அவங்க மெட்ரோ ஸ்டேஷனுக்கு எந்த ஸ்டேஷனுக்கு போகணுமோ அந்த ஸ்டேஷனுக்கும் கொண்டு போய்த்து ஃப்ரீ சர்வீஸ் விடுவாங்க. ஆனால் இது இப்போ லுசைல் இருக்கிறது கருவா மெயின் சப் ஸ்டேஷன். இந்த மெட்ரோ ஸ்டேஷனோட இன்டீரியர் டிசைனை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. உண்மையில் இது மெட்ரோ ஸ்டேஷனாக ஏர்போர்ட்டா என்ற அளவுக்கு அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் வரக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உண்மையில் நான் இந்த ஓவர் ரிலேயில் காட்டிக்கொண்டிருக்கிற வீடியோ முஷர்ரிப் மெயின் மெட்ரோ ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன் தான் நான் சொன்னது. எந்த இடத்துக்கும் நீங்கள் டிரான்சிஸ்டாகி போகணுமெண்டா இங்கேருந்து எல்லா ட்ரெயினும் கிடைக்கும். இங்கேருந்து போகலாம் இந்த ஸ்டேஷன்லேருந்து. நான் இப்போ எக்ஸிட் ஆகிற போகிற இடம் லுசைல் மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வெளியே ஏறினத்துடனே இருக்கும் கருவா பஸ் ஸ்டேஷன்.
பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் இந்த வீடியோவில். இதுதான் பார்க்கிங் ஏரியா. டெக்ஸி இருக்கும், பஸ் மெட்ரோலேருந்து வந்து இறங்கினோடனே இந்த டெக்ஸியெல்லாம் பார்க் பண்ணியிருப்பாங்க. அதே போல் அந்த பக்கம் பஸ் ஹால், இந்த பக்கம் லுசைல் ஸ்டேடியம், ஃபீஃபா வேர்ல்ட் கப் மேட்ச் நடந்த ஸ்டேடியமும் இதே கிட்டே தான் வலது பக்கம் இருக்குது. எவ்வளவு க்ளீனோ அவ்வளவு நீட்டும் க்ளீனுமா மெட்ரோ ஸ்டேஷன் மட்டும் இல்லை, மெட்ரோ பஸ் ஹோல்டும் அப்படித்தான். அவ்வளவு க்ளீனாக நீட்டாக வச்சுருப்பாங்க. வாங்க போய்த்து மெட்ரோ பஸ் ஸ்டேஷனை போய்த்து பார்க்கலாம். கருவா பஸ் ஸ்டேஷனை போய்த்து பார்க்கலாம். இங்கே ஆஃப்டர்நூன் மார்னிங் வியூவை விட நைட் வியூ தான் நல்ல அழகாக தெரியும். பிளாட்ஃபார்ம் நம்பர், பஸ் ரூட் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ எந்த இடத்துக்கு நீங்கள் போக வேணுமோ அந்த பிளாட்ஃபார்மில் போய்த்து நின்றா பஸ் வந்தால் உங்களுக்கு ஏறி செல்லலாம். இந்த வீடியோவை பதிவு செய்யும்போது பஸ் கார்டு வந்து 30 ரியாலாக இருந்தது. தற்போது எப்படின்னு தெரியாது, 30 ரியால். ஸோ அந்த 30 ரியாலுக்கு நீங்கள் அந்த பஸ் கார்டை வாங்கி எவ்வளோக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு யூஸ் பண்ணி, அதில் காசு இருந்து இல்லாட்டி உங்களுக்கு ரீலோட் பண்ணிக்கொள்ள முடியும். இங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் ஹை கிளாஸாக தான் இருந்தது. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நீட்டும் க்ளீனும், அது மட்டும் இல்லாமல் ஹை லெவலில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற பப்ளிக் பாத்ரூமை நான் காட்டுறேன். பப்ளிக் பாத்ரூம், பப்ளிக் ப்ரேயர் ஏரியா எல்லாம் ஹை லெவல், ஹை கிளாஸ். இது பஸ் ஆப்ரேட் பண்ணுற இடத்துல இருக்கிற ப்ரேயர் ஏரியா, பப்ளிக் ப்ரேயர் ஏரியா. இது பப்ளிக் வாஷ்ரூம். இது கருவா பஸ் ஆப்ரேட் பண்ணுற ஆஃபீஸ் ஏரியா. இது மெட்ரோலிருந்து இறங்கினத்துடனே கீழே இருக்கும் கருவா பஸ் ஆப்ரேட் பண்ணுற இடம் இதுதான். ஸோ ஆல் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் என்னை பொறுத்தவரையில் கத்தார் மெட்ரோவாக இருக்கட்டும், கத்தார் கருவா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு கிளாஸ் லெவலில் உங்களுக்கு அந்த ஃபீலை உணர முடியும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினா மட்டும்தான். பொதுவாக ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், இந்தியா நாட்டிலேருந்து போகிறவங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் விளங்கும். எப்படி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே நம்மளோட நாட்டில் இருக்கிறதுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் விளங்கும். ஸோ விவசாயி, நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கிறன்றத நம்பிக்கையோடு இன்னும் ஒரு புதிய வீடியோட வரும் வரை காத்திருங்கள். அதற்கு முன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். பாய் வியூவர்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.